வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போற ரெசிபி சாக்லேட் கப் கேக். இதுக்கு தேவையான பொருட்கள்: மைதா மாவு 3 கப், கொக்கோ பவுடர் 3/4 கப், பேக்கிங் சோடா 2 டீஸ்பூன், அன்சால்டட் பட்டர் 200 கிராம், பவுடர் சுகர் 2 கப், முட்டை 3, வெண்ணிலா எசன்ஸ் 1 டீஸ்பூன், பால் 1 கப், இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் 1 டீஸ்பூன், சாக்லேட் சிப்ஸ் 1 டேபிள் ஸ்பூன். ஹாட் வாட்டர் தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம். வாங்க இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் அன்சால்டட் பட்டர் சேர்த்திக்கலாம். பட்டர் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்ததுனால மைக்ரோவேவ் அவனில் 1 மினிட் வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. பட்டர் நல்லா ஸ்மூத்தாக வர வரைக்கும் பீட் பண்ணிக்கலாம். இப்போ பட்டர் கூட பவுடர் சுகர் ஆட் பண்ணி பீட் பண்ணிக்கலாம். 3 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். முட்டையும் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. முட்டையை உடைச்சி ஊற்றி நல்லா பீட் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்மூத்தாக பீட் பண்ணிவிட்டு ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் சலிச்சுக்கலாம். அதுக்காக நான் இதுலேயே ஒரு சல்லடை வச்சுக்கிறேன். எடுத்து வச்சிருக்கிற மைதா மாவை சல்லடையில் போட்டுக்கலாம். கொக்கோ பவுடரை சேர்த்திக்கலாம். இன்ஸ்டன்ட் காஃபி பவுடரை சேர்த்திக்கலாம். பேக்கிங் சோடாவை சேர்த்திக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா சலிச்சுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து கலந்துக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற எல்லா பாலையும் நான் சேர்த்து கலந்துக்கிறேன். பால் பத்தல அப்படின்னா கொஞ்சமாக வார்ம் வாட்டர் சேர்த்திக்கலாம். இப்போ கடைசியாக எடுத்து வச்சிருக்கிற சாக்லேட் சிப்ஸை சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ கப் கேக் செய்யறதுக்கு சிலிக்கான் மோல்டு எடுத்திருக்கேன். சிலிக்கான் மோல்டில் பேப்பர் லைனரை போட்டுக்கலாம். ஐஸ்கிரீம் ஸ்கூப் பண்ணுற ஸ்கூப்பர் யூஸ் பண்ணி மோல்டில் ஒரே அளவு பேட்டரை ஃபில் பண்ணிக்கலாம். ஓவனை 180 டிகிரி செல்சியஸில் 10 நிமிஷம் நான் ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மைக்ரோவேவ் அவனில் சிலிக்கான் மோல்டை உள்ளே செட் பண்ணிவிட்டு 180 டிகிரி செல்சியஸில் கன்வென்ஷன் மோடில் 25 நிமிஷம் நான் கப் கேக்கை பேக் பண்ணி எடுக்கிறேன். சாக்லேட் பட்டர் க்ரீம் செய்ய தேவையான பொருட்கள்: அன்சால்டட் பட்டர் 1 கப், ஐசிங் சுகர் 3 கப், கொக்கோ பவுடர் 1/2 கப், பால் 2 டேபிள் ஸ்பூன், இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் 1 டீஸ்பூன். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். பவுலில் அன்சால்டட் பட்டர் சேர்த்திக்கலாம். பட்டரை ஒரு பீட்டர் வச்சு நல்லா ஸ்மூத்தாக பீட் பண்ணிக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற ஐசிங் சுகரை சேர்த்திக்கலாம். இப்போ ஐசிங் சுகரும் பட்டரும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ கொக்கோ பவுடரும் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடரையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். சாக்லேட் பட்டர் க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. கேக் பேக் ஆயிடுச்சு. இப்போ கேக்குக்கு மேலே இருக்கிற எக்ஸ்ட்ராஸை நம்ம ட்ரிம் பண்ணி எடுத்துடலாம். ஒரு லாங் கிளாஸ் எடுத்துக்கலாம். ஐசிங் பேக்கில் தேவையான சைஸ் நாசில் போட்டுட்டு சாக்லேட் பட்டர் க்ரீமை ஐசிங் பேக்கில் ஃபில் பண்ணிக்கலாம்.
இப்போ கப் கேக்கில் நம்மளுக்கு தேவையான மாதிரி ஐசிங் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரிங்கிள்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், கப் கேக் மேலே தூவி விட்டுடலாம். சாக்லேட் கப் கேக் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.